எம்ஜே ஆடியோ பிரம்மாண்ட திறப்பு விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை ரஹ்மத் நகரில் எம்ஜே ஆடியோவின் திறப்பு விழா நடைபெற்றது. பிஎன்ஐ டிஎன்டி ரீஜன் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், கிங்ஸ் குரூப் ஃபவுண்டர், மேனேஜிங் டைரக்டர் திரு முகமது ரியாஸ் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார். லிட்டில் சாம் சரவணன் எம்டி திரு ராஜா அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த பிரம்மாண்ட திறப்பு விழாவில் பிஎன்ஐ உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மதிப்புக்குரிய வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். வெரி குட் மார்னிங் எவ்ரிவன். என்னோட பேர் முகமது ரியாஸ், கிங்ஸ் குழுமத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் அண்ட் ஃபவுண்டர், அண்ட் ஆல்சோ பிஎன்ஐ திருநெல்வேலி நாகர்கோவில் டூட்டுகரனுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். இன்றைக்கி என்னுடைய ஃப்ரெண்டு, தம்பி ப்ளஸ் எங்களுடைய பிஎன்ஐ மெம்பராக இருக்கக்கூடிய எம்ஜே ஆடியோ ராஜா அவர்கள் 2011 இந்த தொழிலுக்குள்ளே வந்துட்டு இன்றைக்கி 2026 கடந்த 15 வருஷமாக ஹோம் தியேட்டர்ஸ் வந்து செட் பண்ணுறதில்ல. அவங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னாலே வந்து வீட்டில் வச்சு ஹோம் தியேட்டரில் வந்து சினிமா பார்க்கறது தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை லாஸ்ட்டு 15 இயர்ஸாக ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. 2019 மார்க்கெட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணி 2024 இங்கே நம்மளுடைய திருச்செந்தூர் ரோட்டில் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனை வந்து இனாகிரேட் பண்ணாங்க. இன்றைக்கி 2026 ரெண்டாவது ஸ்க்ரீனை வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடு கட்டும் போதே வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஹோம் தியேட்டருக்குன்னு தனியாக வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணலாம் இங்கே. அதே இது ஒரு சின்ன ரூம் தான் இருக்குது, பெட்ரூம் தான் இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய ஹோம் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன் 2 வந்து பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. டென்மார்க்லேருந்து இம்போர்ட் பண்ண ஸ்பீக்கர்ஸு எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்பீக்கர்ஸே வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு லெவலில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. டாப் லெவல்லேருந்து யூஸ் பண்ணாமல் ஃப்ரண்ட் லெவல்லையும் பேக் லெவல்லேருந்து வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டெக்னிக்கலி இஸ் வெரி வெரி சவுண்ட். அவர் சொல்கிற விஷயங்களில் நமக்கு 20% தான் எனக்கு புரிஞ்சுது, பாக்கி 80% டூ மச் டெக்னிக்கல் ஃபார் மீ டு அண்டர்ஸ்டாண்ட். த திங் இஸ், சவுண்ட் இன்ஜினியரிங்
சவுண்ட் இன்ஜினியரிங் பண்ணி தான் வந்து சில பாட்டுகளாக இருக்கட்டும், பேக்ரவுண்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் வந்து நம்ம கேட்க முடியும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுக்கு அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குதுன்னா கண்டிப்பாக இங்கே எம்ஜே ஆடியோவோடைய எக்ஸ்பீரியன்ஸ் சென்டருக்கு வந்து வாங்க. எங்கே இருக்குதுன்னா நம்ம ஆரியாஸ் பேக்கரி உங்களுக்கு தெரியும், ரஹ்மத் நகர், which is in the திருச்செந்தூர் ரோட், opposite to our medical college and as well as our government law college. நல்ல பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஏர் கண்டிஷன் இருக்குது. ஸோ வாட் ஆர் யூ வெயிட்டிங் ஃபார்? விசிட் எம்ஜே ஆடியோ ஃபார் ஹேவிங் to have a wonderful home theatre experience. And at this juncture I would like to congratulate MJ Audio Raja and his entire family on behalf of BNI திருநெல்வேலி நாகர்கோவில் தூத்துக்குடி. அவர் இன்னும் நிறைய ஹோம் தியேட்டர்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணோம், இன்னும் நிறைய ஸ்க்ரீன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணோம். கூடிய சீக்கிரம் ஒரு தியேட்டரே வந்து திருநெல்வேலியில் அவர் ஓப்பன் பண்ணணும்னு இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். வெரி குட் மார்னிங் டு ஆல். திஸ் இஸ் ராஜா ஃப்ரம் எம்ஜே ஆடியோ. நாங்கள் திருநெல்வேலியில் வந்து ப்ரீமியம் ஹோம் தியேட்டர்ஸ் வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ், ப்ரீமியம் இன்டர்நேஷ்னல் செக்மெண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அண்ட் ஐ எம் வெரி ப்ரவுட் டு பி அ BNI தமிழன் சாப்டர் மெம்பர். நாங்கள் 2011 இருந்து இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறோம். 2019 மார்க்கெட்டில் எங்களுடைய ஒரு சிங்கிள் ஸ்க்ரீனை வந்து 2019 வந்து லான்ச் பண்ணோம். அகைன் 2024 நியர்பை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் ரஹமத் நகரில் 3 ஸ்க்ரீன்ஸ் வந்து நாங்கள் வந்து லான்ச் பண்ணியிருந்தோம் 2024. ஸோ அதில் இன்றைக்கி செகண்ட் ஸ்க்ரீனை வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 9 சேனல் 4Kல வந்து டோல்பே ஆட்மாஸில் வந்து ஒரு காம்பேக்ட் ரூமையும் வந்து ரொம்ப ப்ரீமியமாக வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து காமிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ரூம் இல்லை அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா ஸோ நோ ஒரிஸ், நீங்கள் வந்து உங்களுடைய பெட்ரூமை கொடுத்தா கூட அதை வந்து ஒரு ப்ரீமியம் ஹோம் தியேட்டர்ஸாக வந்து எங்கள் டீமால் வந்து மாற்றி கொடுக்க முடியும். தேங்க்யூ. நீங்கள் வந்து உங்களுடைய லைவ் டெமோ பார்க்கணும் அப்படின்னா எம்ஜே ஆடியோ வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ 3 கைண்ட்ஸ் ஆஃப் வந்து டெமோ ஷூட்ஸ் வந்து இருக்குங்க. லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸும் வந்து நாங்கள் நிறைய இங்கே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேங்க்யூ ஸோ மச்.